Hi, welcome to Vanitha Trans Vlog of everyone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? சந்தோஷமா இருக்கீங்களா? அதுதான் முக்கியம். சந்தோஷமா இருங்க. Be happy always. Strive for bigger vision. Bigger vision. Okay? Go for it. So don't forget to subscribe to Vanitha Trans Vlog. Okay, do share, do like, comment பண்ணுங்க. So, how things? So today is Sunday. What we going to do? Okay. இன்னைக்கு வீட்டுக்கு போயிட்டு நண்டு கறி வைக்க போறேன். நண்டு கறி வைக்க போறேன். I going to cook crab curry today. Okay, I plan to cook crab curry. I already bought crab yesterday in the market in Srimuda, section 25. I bought one kg. It's around 5 to 6 crabs, I guess. So I'm going to cook the curry today, crab curry. Okay. It's very easy to do the crab curry. I think the month of January or February நான் கடைசியாக crab curry செஞ்சேன். So, ரொம்ப நாள் ஆயிடுச்சு. Since then நான் வீட்டில் செய்யலை, வீட்டில் யாரும் சாப்பிடல. So decided to do crab curry. So வந்து பாருங்க, செக் பண்ணுங்க எப்படி செய்யறேன்னு. It's very simple to do. It's easy to do crab curry. Nothing very. Just need onion, garlic, ginger, tomatoes, and some spices, and seafood curry powder, and chili powder. These are the things you need, and coriander leaf. Nothing else you need to do a crab curry. It's a very simple. Okay, I never show you all the steps involved, but I'm going to show you a few steps only. Because I think I did crab curry previously in my previous videos. Go check it out, the details over there. Okay, come. போயிட்டு செய்யலாமா? நண்டு கறி செய்ய போகிறேன். நண்டு கறி. ஓகே, எல்லோரும் பாருங்கள் எப்படி செய்கிறேன்னு. நண்டு கறியை சிம்பிள் தான், ரொம்ப கஷ்டம் ஒன்றும் இல்லை. ஓகே, நான் வந்து 2 பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுட்டேன். அப்புறம் வந்து ஒரு ரெட் சில்லி அண்ட் க்ரீன் சில்லி. ஓகே, டொமேட்டோ 2 பெரிய டொமேட்டோ. ஓகே, 5 நண்டு, 5 நண்டு தான். கொஞ்சம் பெருசு, ஒரு 3 பெருசு, 8 சின்னது. ஓகே, வாங்க சமைக்கலாம். ஓகேவா, வாங்க சமைச்சிடலாம். ஓகே யானே. ஓகே, விற்குக்கானா? ஓகே ஓகே அண்ணே, ஊற்றியாச்சு. இப்போ வந்து வெங்காயம், பூண்டு, தக்காளிலாம், க்ரீன் சில்லி, ரெட் சில்லாம் உள்ளே போட்டுருங்க. ஓகே, நல்லா சூட்டில் நல்லா கிண்டுவாங்க. அப்புறம் நண்டை போட்டுருவோம் உள்ள நேரத்தில். நண்டு மேரினேட் பண்ணியாச்சு. ஓகே, கறி பவுடரும் சில்லி பவுடரும் நான் போட்டுட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. உள்ள எண்ணெயிலே நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அப்புறம் வந்து தண்ணி ஊற்றிடுங்க. அந்த எண்ணெயில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் தான் நீங்கள் தண்ணி ஊற்றணும். தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டேன். அப்புறம் வந்து இன்னும் ஆட் பண்ணுங்கள் தண்ணி லைட்டாக. நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணணும்.
ஓகே, அப்புறம் வந்து உப்பு போட்டுரும் பேஸ்ட் ஆன் யோர் டேஸ்ட். உப்பு நல்லா வந்துட்டு இருக்குது. ஐ ரீட் டெஸ்ட் சால்ட்டும் டெஸ்ட் பண்ணிட்டேன். கணக்காக இருக்குது. உப்புலாம் பார்த்துக்குங்க கரெக்டாக இருக்கா இல்லையான்னு. ஸ்மெல்ஸ் குட். ஓகே, டோன்ட் ஃபர்கெட் டு சப்ஸ்கிரைப் டு வெனிதா ட்ரான்ஸ் vlog. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி சாட்டர்டே 12th of September இஸ் ஆர் ஸ்டேட்டில் வந்து இன்றைக்கி வந்து எலெக்ஷனு. ஓகே, சோறு வந்துட்டு இருக்கு, புழுங்கரிசி. மேரினேட் பண்ணிட்டேன். சிக்கன் 65 செய்கிறோம். சிக்கன் 65 பொரிச்சிடலாம் இன்றைக்கி. ஓகே, நான் வந்து சிக்கன் 65 மசாலா தூளும் சால்ட், டொமேட்டோ பவுடர் அண்ட் சில்லி பவுடர் போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா ஜிஞ்சரும் போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. ஓகே, அப்புறம் பொரிச்சிருவோம். நண்டு கறி வச்சாச்சு. ஓகே, நண்டு கறி டன் ரெடி. ஓகே, கிராப் கறி செஞ்சாச்சு. செஞ்சு முடிச்சிட்டோம். இப்போ வந்து கடைக்கு வந்திருக்கேன். இன்னைக்கு வந்து எலெக்ஷன் வேறு ஓட்டு பண்ணிட்டேன். நான் அதை போயிட்டு ஓட் பண்ணிட்டேன். 8 மணி போட போனேன். செக்ஷன் 27 sekolah rendah ICOM section 27 ஷாலா பண்ணேன். ஸோ அது கொஞ்சம் கம்மிங். ஸோ நான் போகும்போது ரொம்ப ஆள் இல்லை, ஆள் குறவாக இருந்துச்சு. யாரை கேட்டேன், கேட்டேன் எப்படி அப்போ ஆள் குறவாக இருக்குது. ஜெஸ்ஸி மூக்க தேனி கேக் இந்த மார்னிங் ரொம்ப பேர் காலையில் வந்து ஓட் பண்ணிட்டாங்க. அதனால பற்றி ஓட் பண்ணி. ஸோ இதுதான் நிலவரம், இதுக்குள்ள நிலவரம். ஸோ அப்புறம் வந்து ஸ்கிராப் கறியை சாப்பிடணும். கொஞ்சோடு சாப்பிட்டுட்டேன். டேஸ்ட் நல்லா தான் இருந்துச்சு, நாட் பேட், சூப்பராக இருந்துச்சு. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் வீட்டில். Try the crab curry. Try to do it. Oh, it's very easy to do. Okay, try. Okay, try. Thank you for watching Vanitha Trans vlog. See you next video. Bye bye. See you again. Chat, share, like, comment. Thank you very much.